Hello everyone, welcome you all to the episode 5 of my learning experience. இன்னைக்கு எபிசோடுடைய டைட்டில் டோன்ட் ஸ்பேர் யுவர் பேஷன் ஃபார் யுவர் அகாடமிக்ஸ். எனக்கு 12 வயசாக இருக்கும்போது நான் டான்ஸ் கிளாஸ் ஜாயின் பண்ணேன். அதுவே லேட்டுன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். பட் அதை விட பெரிய விஷயம் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா 10th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது போர்டு எக்ஸாம்ஸ்க்காக என்னோட கிளாஸஸை நான் நிறுத்திட்டேன். தென் 11th நான் போகல. அந்த 2 years நான் கிளாஸ் போகாத எம்டினஸ் ரியலைஸ் ஆகி 12th ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது நான் கிளாஸஸை ரெஸ்யூம் பண்ணேன். இப்போ நினச்சி பார்த்தா 10th போகாதவ 12th எப்படி போனேன் அப்படின்னா எனக்கே தெரியல. பிகாஸ் இட் வாஸ் வெரி நார்மல். ஒரு டே டு டே ஆக்டிவிட்டி பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் தான் எனக்கு தோணுச்சு நம்ம வந்து அகாடமிக்ஸ் பெருசாக நினச்சிட்டு நம்ம பேஷனை விட்டுருக்கக்கூடாது அப்படின்னு. இப்போ எனக்கு அந்த 2 years திரும்பி கிடைச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு தான் நான் இந்த நிமிஷமும் நினைக்கிறேன். ஸோ தி திங் இஸ், நீங்கள் எந்த ப்ராக்டிஸில் இன்வால்வ் ஆகியிருந்தாலும் சரி, வீட்டில் எல்லாருமே சொல்லுவாங்க எக்ஸாம்ஸ் வருது கொஞ்ச நாளைக்கு விட்டுரு அப்படின்னுலாம். ஸோ டோன்ட் லிசன் டு தட். உங்களால் மேனேஜ் பண்ண முடியும். So yes, that's it. Meet you all in the next episode tomorrow. Bye.